ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு தி சேனல். எனக்கு தெரிஞ்சது ஸோ பொங்கலை நல்லபடியாக கொண்டாடிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட ஃபேவரட் ஃபெஸ்டிவலே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலோட பொங்கல் தான். லாங் லீவ் கிடைக்கும், அது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கப்புறம் ஃபேமிலியாக எல்லாரும் வந்து ஒர்க் விஷயமா எங்கெங்கேயோ போயிருந்தாலும் அந்த ஒரு 4 நாளும் வந்து ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எல்லா விஷயங்களும் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் இங்கேருந்து அதை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்னு சொல்லலாம். இந்த வருஷம் வந்து எல்லாரும் பொங்கல் நல்லபடியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிப்பேன். அந்த ஹாப்பினஸ் வந்து இந்த இயர் ஃபுல்லாக அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் பிளாக் கிடையாது, ஏன்னா நான் பொங்கல் நீங்க செலிப்ரேட் பண்ணல. ஸோ போன வீடியோ வந்து என்னோட மார்னிங் ரொட்டீன் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே நல்லபடியாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன். ஸோ ஒரு ஒர்க் டேல ஆஃப்டர் ஒர்க் வந்து நான் என்னெல்லாம் பண்றேன், எப்படியே வந்து டைம் மேனேஜ் பண்றேன், அண்ட் நெக்ஸ்ட் டேக்கு ஏன்னா அந்த 5 days ஒர்க்குமே வந்து அப்படியே ஒரு என்ன சொல்றது சாட் போட்டு வச்சு ஓடுற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த நாளுக்கு வந்து எப்படி நான் ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுக்கிறேன், ஸோ தட் என்னோட டே வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு நினைச்சேன், முறுக்கு செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா முறுக்கு வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து 10 minutesல இன்ஸ்டன்டா, அதுவும் நம்ம கடையில வாங்குவோம் இல்லையா அரிசி மாவு, அது வச்சு எப்படி ஒரு முறுக்கு செய்யலாம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அது கூட இந்த ரொட்டீனும் வந்து பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீக் மண்டே வந்து இங்கே பயங்கர பனி புயல் இருந்ததுங்க. இந்த பால்கனிலாம் இந்த அளவுக்கு ஃபுல் ஆனதே கிடையாது. டோர் ஓப்பன் பண்ணுற அந்த இடத்துல இருந்தே பனி. ஸோ இங்கே இந்த கம்பியில் இருக்கிற பனியே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 5 centimeter வரைக்கும் இருந்துச்சு. நைட் ஆரம்பித்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் வந்து நல்ல பனி பெஞ்சிட்டே இருந்தது. குழந்தைங்கள்லாம் நிற்க வச்சா இடுப்பு வரைக்கும், கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்க் மாதிரிலாம் இருக்கும், அங்கே இடுப்பு வரைக்குமே இருந்தது. ஸோ இது வந்து ஸ்னோ க்ளீன் பண்ணுற காரு. பட் இதுவே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து க்ளீன் பண்ணாங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு வந்து பனி புயல் இங்கே இருந்தது. பயங்கர குளிர். டெம்பரேச்சருமே பார்த்தீங்கன்னா -30, ஃபீல்ஸ் லைக் -30 வரைக்கும் போயிருந்தது. நாங்கள் இங்கே வந்து 3 வருஷத்தில் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பனி பார்க்குறோம். அன்றைக்கி ஈவினிங் சூரியன் மறையிறத பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருந்தது, நல்ல கலர்ஃபுல்லாக அந்த ரெட்டு எல்லோலாம் கலந்து. ஒர்க் வந்து ஒரு 5:30 போல் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு என்னென்ன பாத்திரம்லாம் மார்னிங்லேருந்து யூஸ் பண்ணணும் அதை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறமா என்னோட டின்னர் பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணுவேன். ஸோ சப்பாத்தி மாவு வந்து நார்மலாக வெறும் உப்பு தண்ணி மட்டும்தாங்க சேர்த்து பசைவேன். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/2 tablespoon அளவுக்கு எண்ணெய் விட்டு லைட்டாக வந்து ஒரு டைம் பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு 20 minutes விட்டுட்டிங்கன்னா வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த யூஸ்வலாக வந்து டைட்டாக பிணைஞ்சு செஞ்சிங்கன்னா எப்பவுமே வந்து அந்த மாய்ஸ்சர் வந்து கம்மியாக இருக்கும் சப்பாத்தியில், அதனால உங்களுக்கு வந்து சப்பாத்தி ரொம்ப கெட்டியாக வரும். கொஞ்சம் வந்து மாவு சாஃப்டாக பிசையணும். ஒரு பாயிண்ட்ல பிசைஞ்சு செய்கிறீங்க, உங்களுக்கு ஹார்டாக வருதுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அது கூட ஒரு tablespoon தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து பிணைஞ்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். ஸோ இது இப்படியே வந்து ஒரு 25 minutes to half an hour ஊறிச்சுன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் திரட்டி செஞ்சுக்கலாம். ஸோ ஏதாவது வந்து பாட்டோ இல்லை ஏதாவது சும்மா அப்படியே போட்டு விட்டுட்டு அப்படியே வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். பட் இன்னைக்கு வந்து முறுக்கு செய்கிற பிளான் இருக்கிறதுனால இதை பண்ணலை. இந்த கேம் வந்து வாபிள் வார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து நம்ம அசாம எடுக்கணும் விழாம. இது வந்து இந்த கேம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சின்ன வயசுல இந்த தொடக்க குச்சி வச்சு ஒரு கேம் விளையாடுவோம், தென்னை மர குச்சி வச்சு அப்படியே 10 உருட்டி போட்டுட்டு அதை வந்து அலக்காம ஒரு குச்சி வச்சு எடுக்கிறது. அந்த மாதிரி எனக்கு அந்த கேம் வந்து இது விளையாடும் போது ஞாபகம் வருது. ஸோ இந்த இன்ஸ்டன்ட் முறுக்குக்கு வந்து நம்ம 2 இன்கிரீடியன்ட் தாங்க யூஸ் பண்ண போறோம். ஒன்று வந்து நார்மலா கடையில கிடைக்கிற அரிசி மாவு, இடியாப்ப மாவு கிடைச்சிச்சுன்னா ஓகே, பட் இல்லைனாலும் பரவாயில்ல. அரிசி மாவுக்கு அப்படியே ஈக்குவல் ஹாஃப் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்க போறோம். ஸோ பொட்டுக்கடலை மாவுமே வந்து நம்ம ஜஸ்ட் பொடி பண்ணக்கூடாது, நல்லா வந்து பவுடரா ஆகுற அளவுக்கு. ஸோ இப்படி பண்ணோம்னா அந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டா பவுடரியா இருக்கணும். இந்த அளவுக்கு இது அரைக்கணும். ஒரு 5 minutes போல நீங்க கண்டினியூஸா கிரைண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா நார்மல் அரிசி மாவு வந்து அந்த அளவுக்கு பவுடரா பொடியா இருக்காது, கொஞ்சம் நர நரன் தான் இருக்கும். அது கூட இது நம்ம சேர்த்து பிழியும் போது நமக்கு கண்டினியூஸா வரும். இல்லைன்னா இதுவும் நர நரன்னு இருந்துச்சுன்னா கட் ஆயிடும், நமக்கு அந்த கண்டினியூஸா முறுக்கு புழியும் போது வந்து வராது.
ஸோ இந்த 2 மெயின் இன்கிரியன்ட்டோட இன்னும் கொஞ்சம் ஃபிளேவரிங் ஏஜென்ட்ஸ்லாம் சேர்த்து நம்ம வந்து முறுக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். 1 கப் பொட்டுக்கடலை மாவு, 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, கூடவே தேவையான அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஓமம் கொஞ்சமாக நல்லா கையில் நுணுக்கி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சூடான எண்ணெய், இது கூட தண்ணி சேர்த்து நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 200 ml தண்ணி தேவைப்பட்டுச்சு இந்த அளவுக்கு. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க கன்று பார்த்திங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்குது, குட்டி குட்டியாக 3 இருக்கும் யூஸ்வலாக. அது போட்டோம்னா நமக்கு நல்லா வந்து முறுக்கு அந்த ஷேப்பில் வரும். பட் அந்த தட்டு என்கிட்ட இல்லை, இதுதான் இருக்குது, இது யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. லைட்டாக வந்து உள்ளே எண்ணெயை ப்ரஷ் பண்ணிக்கோங்க, ஸோ தட் நமக்கு மாவு ஒட்டாமல் வந்து நல்லா க்ளீனாக வந்துடும். பார்ச்மெண்ட் பேப்பரில் வந்து இதை புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஜல்லி கரண்டி இருக்கும்ல, அதை திருப்பி வச்சு நீங்கள் புழிஞ்சிட்டு அதை அப்படியே வந்து கமுத்தி போட்டுடலாம். நான் வந்து ஒரே ரவுண்டு தாங்க பிழிகிறேன், ஏன்னா இதில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதுவே எனக்கு வந்து அடர்த்தி அதிகமாக இருக்குது. நம்ம 3 கன்று யூஸ் பண்ணோம்னா இன்னும் ஒரு 2-3 டைம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு வாட்டி அமுக்கி விட்டுருங்க. காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு சின்ன ஒரு பீஸ் இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா வந்து அப்படியே எலும்பி வரணும். ஸோ இப்போ வந்து நம்ம புளிஞ்சிருக்க முறுக்க உள்ள சேர்த்துடலாம். ஸோ இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து அப்படியே நம்ம வந்து கமுத்தி போடணும், கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஜல்லிக்கரண்டிக்கு பின்னாடி கூட இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு நம்ம வந்து உள்ள சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு பபிள்ஸ்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சுனாவே இது ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லைட்டாக வந்து ஒரு சைடு திருப்பி மட்டும் போட்டுடலாம். ஸோ நல்லா வந்து நமக்கு பபிள்ஸ் அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு எடுத்துடலாம். ஸோ நம்மளோட முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியா? ஓகே, இதை எடுத்துட்டு வர சரியா? அது அரிசி மாவு, அது வந்து முறுக்கு புழியல். ஸோ இன்னைக்கு வந்து சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவி தான் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஒயிட் மஷ்ரூம்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிருப்பா. தேங்க்யூ. எதுக்காக? இல்லையே நித்தின், எதுக்காக வந்தீங்க இப்போ கரெக்டா சொல்லு. மம்மி என்ன சொன்னது கேட்டு வந்த சொல்லு. மம்மி என்ன சொன்னது கேட்டு வந்த? சப்பாத்தி செய்ய போறேன்னா நான் ஹாப்பியா இருக்கணும் இல்லையோ, நித்தின் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பான். ஏன் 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 சொல்லு. உனக்கும் ஐடியா இல்லையா? ஏன்னா நித்தினுக்கு வந்து மாவு சப்பாத்தி மாவு பிணைஞ்சு அதுல விளையாடுறதுன்னா ரொம்ப, நான் சப்பாத்தி மாவு பிணைஞ்ச உடனே வந்து ஒரு கொஞ்சமா வந்து ஒரு சின்ன பால் வாங்கிட்டு போய் விளையாட ஆரம்பிச்சுவான். அதானே? அதுக்காக தானே நீ இப்ப இங்க வந்த? அது பிஞ்சிட போதுமா? அது பேர் என்ன? எஸ், அங்கே மாட்டி வை. திருப்பி மாட்டு கரெக்டா.
குட் ஜாப். சரி நட போய் குளிக்கலாம். எத்தனை குளிக்க வச்சு தான் டின்னர் வந்து சமைக்க போறோம் மம்மி. ஓகேவா? குளிச்சாதான் மாவு விளையாட கொடுப்பேன். No. No. It's not your mouth. No. நான் சொல்லக்கூடாது, தப்பு. நித்தின் சூப்பரா குளிச்சிட்டானா மம்மி வந்து மாவு கொடுப்பேன். ஓகே? மாவுல விளையாடிட்டே குளிப்பியா? மம்மி சொன்னா கேட்பல? கேப்பியா? சரி சரி. நீ அதுக்கு தானே இங்க வந்த. 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூம், அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இதுல வந்து ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் ஊத்திக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வந்து சீரகம், பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுக்க வெங்காயம், ஒரு 2 நிமிஷம் வணங்கினதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அடுத்தது தக்காளி, தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள். உப்பு சேர்த்ததுமே தக்காளி நல்லா வந்து சுருங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்மளோட மஷ்ரூமை சேர்த்துடலாம். பாட்டி வீட்டு நிலத்துல வந்து அப்படியே தென்னை மரத்து கீழே மழை காலத்துல வந்து முளைச்சிருக்கும். பாட்டி வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கிட்டு வந்து அப்படியே லைட்டாக வதக்கி மட்டும் கொடுப்பாங்க. அதோட டேஸ்ட் வந்து நம்ம இப்போ என்ன மசாலா சேர்த்து எப்படி பண்ணாலுமே வந்து அது வர்றதில்ல. மேபி அந்த நேச்சுரலாக அந்த காளானுக்கே ஒரு டேஸ்ட் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நல்லா 2 நிமிஷம் வதக்க விட்டோம்னா இந்த மஷ்ரூம் சுருங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் லைட்டாக வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 1/4 டம்ளர் போல தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து சப்பாத்தி தேய்ச்சி வச்சிடலாம். நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு. இது வந்து இந்த முறுக்கு செய்கிற கேப்பில் ஒரு 1 ஹவரே ஆகிடுச்சுங்க. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இதை பால்ஸ் எவ்வளோ பெரிய பாலாக வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து 2 டைப்பில் சப்பாத்தி செய்வேங்க. ஒன்று வந்து பிளெயினாக அப்படியே உருட்டி போடுறது, இன்னொன்று வந்து மடித்து தேய்க்கிறது. ஸோ மடித்து தேய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அத்தை கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அதை செஞ்சு வச்சோன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி, நல்லா வந்து ஃபில்லிங்காக இருக்கும். அதனால நான் பால்ஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய பாலாக தான் எடுப்பேன். நம்ம நார்மலாக ரவுண்டாக தேய்க்கும் போது வந்து ரொம்ப குட்டியாக எடுக்கணும் பால். அதே மாதிரி தின்னாக வந்து தேய்ச்சி போடணும். அப்படி தேய்ச்சி போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆகாது சப்பாத்தி, சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் இந்த மாதிரி மடித்து தேய்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வரணும், நமக்கு லேயர்ஸ் வர்றதுனால. அதனால கொஞ்சம் பெரிய பாலாக எடுத்திருக்கேன். இப்போ மஷ்ரூம் நல்லா வந்து வெந்ததும் நான் கொஞ்சம் வந்து நெத்தினுக்காக எடுத்து வச்சிருவேன். ஏன்னா இந்த ஸ்டேஜில் காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து தேவையான அளவு பெப்பர் சேர்க்க போகிறேன். கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா வந்து லாஸ்ட்டாக நீங்கள் சேர்த்துனீங்கன்னா நல்லா வந்து வாசமாக இருக்கும் அந்த கிரேவி. இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து சப்பாத்திக்கு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
தவா நல்லா சூடானதுக்கு அப்புறம் போடணும். இது நம்ம வந்து உடனே சாப்பிட போறோம் சூடாவே அப்படின்னா நீங்க வந்து எண்ணெய் போடாம செஞ்சுக்கலாம். பட் கொஞ்ச நேரம் ஆகும் நம்ம சாப்பிட்றதுக்கு, ஆறிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து லைட்டா மேலே எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் உடனே தான் சர்வ் பண்ண போறேன், அதனால எண்ணெய் சேர்க்கல. லாஸ்டா நித்தினோட சப்பாத்தியில மட்டும் நான் கொஞ்சமா வந்து பட்டர் தடவுறேன். பட்டர் வந்து நீங்க தவால இருக்கும் போதே போட்டுட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் திருப்பி போட்டீங்கன்னா ஃபுல்லா வந்து புகஞ்சிரும். அதனால நான் தவால இருந்து எடுத்ததுக்கு அப்புறமா தான் எப்பவுமே வந்து பட்டர் போடுவேன். இந்த சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. அண்ட் அப்படியே வந்து லேயர் லேயரா இருக்கும். அது சாப்பிடும் போதே வந்து ரொம்ப நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிடும்போது. ஸோ நம்ம தேய்ச்ச லேயர் வந்து அப்படியே ஒரு 3 லேயர் அப்படியே வந்து உங்களுக்கு வரும். நம்மளோட சிம்பிள் அண்ட் சூப்பரான டின்னர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மிச்சத்தெல்லாம் எடுத்து பட்டு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணு. தேங்க்யூ. அப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் இருக்கு, அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு தூங்க போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நான் பீட்ரூட் பொரியல் தான் செய்கிறதா இருக்கேன். அது தேய்க்கிறது வந்து ரொம்ப டைம் எடுக்கும் காலையில், அதனாலேயே வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன் சில நாள். ஸோ இப்போவே வந்து நைட்டு அதை துருவிட்டு எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ துருவின பிளேட்டு அது எல்லாமே சேர்த்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும் ஈஸியாக. ஸோ நம்மளோட முறுக்கு வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து காரம்லாம் எதுவுமே சேர்க்காதனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ரொம்ப ஈஸியாகவும் செய்யற ரெசிபி. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் சாப்பிடல, நித்தின் வந்து சொல்லுவேன் எப்படி இருக்கு. சாப்பிட சொல்லு. எப்படி இருக்கு? எடுத்து தர எப்படி இருக்குன்னு சொல்லு. முறுக்கு நல்லாக்கா? சூப்பரா இருக்கா? சோ இந்த வீடியோ நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமா இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாடா, பை பாய். நீ சொல்லு. பை பாய்.